என்னடா என்ன சொல்ற? நீ எவ்வளவு கிலோ வாங்கின இத? 8000 ரூபாய்க்கு வாங்கினேன். பாரு 2000 ரூபாய் 3000 எவ்வளவு கம்மியா சொல்றான். வாங்கி தாமா மாமா ப்ளீஸ் மா. 2000 நான் வாங்கிக்கோ. நாய் வாங்குறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி உனக்கு குளுவாட்டணும். காலைல பல்லு விளக்கி விடணும். எங்க அம்மாவே பல்லு விளக்க மாட்டாங்க. இதுக்கு எப்படி நீ விளக்க உங்க அம்மா என்ன பண்ணுது? அவங்களே அவங்களுக்கு பிரஷ் பண்ணிக்க மாட்டாங்கடா. அவங்க பிரஷ்ஷே பண்ண மாட்டே. நீ விடு, நான் பாத்து வேலை பார்க்க கூடாது. நீ தான் பார்க்கணும். சரியா? சரி. காலைல கக்கா பயண்டா எனக்கு. அதெல்லாம் தெரியாது. நாய் வாங்குறீல? நாய் இன்னொரு டைம் அது பேர் நாய் கிடையாது, புரியுதா? ஸ்கூபின்னு அழகா கூப்பிடுங்க பேர் வச்சு. மக செட் ஆயிருச்சு. ஸ்கூபி நாய்க்கு என்னன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிடுவோமா? இங்க பாருங்கம்மா, காலைல வாக்கிங் கூட்டிட்டு நாய் வளர்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு நாய். அத இன்னொரு நாய் சொல்லுது பாருங்க.